பிரம்மாவும் விஷ்ணுவும் இருவருக்கும் வாதங்கள் வந்துடுச்சு. வாதங்கள்னாக்கா வாக்குவாதம் வந்துடுச்சு. அந்த வாக்குவாதத்தில் என்ன சொல்கிறார் பிரம்மா, நான் தான் இந்த உலகத்தில் அனைத்து உயிரினங்களையும் படைக்கிறேன். அப்போ நான் தான் அந்த படைக்கும் கடவுளை தான் பெரிய ஆளாக என்னை நினைக்கிறாங்க, நான் தான் பெரியவன். அவர் தலகணத்தோடு அவர் பேச ஆரம்பித்தார். விஷ்ணு அதற்கு சொன்னார், நான் காக்கும் கடவுள், மக்கள்லாம் என்னை தான் இறைவா என்னை காத்து வேண்டும்னு என்னை கேட்குறாங்க, அப்போ நான் தான் பெரியவர்னு அவர் சொன்னார். இது இருவருக்கும் ரெண்டு பேருக்கும் நல்லா பயங்கரமான போட்டிகள் வந்த உடனே வாதங்கள் அதிகமானவங்க நேராக எங்கே போகிறாங்க, சிவபெருமானிட்ட இதை கேட்டு தெரிஞ்சுப்போன்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட வராங்க. சிவபெருமான்கிட்ட இந்த உலகத்தில் உயிரினத்தை அத்தனையும் நான் தான் படைக்கிறேன், பிரம்மா தானே பெரிய ஆள், சொல்லுங்கள். கடவுள், காக்கும் கடவுள் நான், கூப்பிட்ட குரலுக்கு ஓடுவேன். போய் என்னை காக்க வேண்டும், எனக்கு பொருள் வேண்டும், பொண்ணு வேண்டும்னு என்னிடம் கேட்குறாங்க. கேட்ட உடனே நான் ஓடி அள்ளித்தரேன், அப்போ நான் தான் பெரிய ஆள். சரி, இது ரெண்டு பேரும் வாதங்களையும் ஒரு போட்டியாக வச்சாதான் இதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்க முடியும். பிரம்மா, என்னுடைய உச்சி தலைமுடியை பார்த்து விட்டு நீனு வா. விஷ்ணுவே, நீ என்ன செய்கிற, என்னுடைய பாதத்தை போய் பார்த்துட்டு வா. இருவரும் பார்த்துட்டு யார் முன்னாடி வராங்களோ அவங்களே பெரியவங்களா நான் ஏற்றுக்கிறேன். உடனே இவர் ஒரு அன்னப்பறவை வேஷம் எடுத்தார். யார்? பிரம்மா. அன்னப்பறவை பறந்து சென்றுக்கிட்டே இருந்தார். போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே தூரம் வருஷங்கள் போகிறார், பறந்து போய்கிட்டே இருக்கார். விஷ்ணுவை என்ன செஞ்சார், பன்றி ரூபம் எடுத்து பூமியை தொலை போட்டு பாதங்களை தேடி சென்றார். அவரும் போய்கிட்டே இருக்கிறார், பிரம்மாவும் போய்கிட்டு இருந்தார். அப்போ பாதி தூரம் போன உடனே தாழம்பூ உதிர்ந்து, சிவனோட தலையில் இருந்த தாழம்பூ உதிர்ந்து தரையை நோக்கி விழுந்திருக்க வந்துகிட்டு இருக்குது. அப்போ தாழம்பூட்ட கேட்குறார் பிரம்மா. தாழம்பூட்ட கேட்கும் பொழுதே தாழம்பூ சொல்லுது, நான் பல கோடி வருஷமாக அவர் உச்சி தலையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன், தரையை நோக்கி போயிட்டுருக்கேன், தரை இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கும்னு பிரம்மா கிட்ட கேட்டது தாழம்பூ. தாழம்பூவை இவ்வளோ தூரமாக இவ்வளோ வருஷமாக வந்துகிட்டு இருக்குன்னா நம்ம இன்னும் பல வருஷங்கள் போய் ஆகணுமே, என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்த பிரம்மாவுக்கு ஒரு சிற்றறிவை ஒரு அறிவில் தோணுச்சு. தாழம்பூட்ட கேட்டார், தாழம்பூவே, நீ தான் உதிர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிற, எனக்காக ஒரு சாட்சி ஒன்று சொல்லணும், பொய் சாட்சி. என்னான்னு கேட்டு தாழம்பூ, நான் சிவனோட உச்சி தலையை பார்த்துட்டேன்னு நீ சொன்னால் போதும், வேறு எதுவும் செய்ய வேண்டான்ட்டு. இதுக்கு என்ன, நான் வேணால் சொல்லிட்டு போகிறேனே நம்ம அலட்சியமாக அதுவும் பதில் சொல்லிடுச்சு. சந்தோஷமாக ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்தாங்க. வந்த உடனே சிவபெருமானை பார்த்து, சிவனே உன்னுடைய உச்சி தலையில் பார்த்துட்டு தான் அந்த தாழம்பூ சாட்சியாக கொண்டுட்டு வந்திருக்கேன், பார்த்ததுக்கு அதாவது சாட்சி வேணும்ல, அதனால் கொண்டு வந்தாங்க. அப்படியே பிரம்மா, சரி இருக்கட்டும், விஷ்ணு வரட்டும். விஷ்ணு வந்தோடனே இதுக்கு ஒரு தீர்வு யார் பெரியவங்கன்னு கண்டுபிடிப்பாங்க. விஷ்ணு அங்கே வந்தார், தலை குடிஞ்சு நின்றார். ஏன் விஷ்ணுவே தலை குடிஞ்சு நிற்கிறேன்னு சொன்னால், உங்களோட பாதத்தை என்னால் பார்க்கவே முடியல, உங்கள் பாதம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்கள் பாதத்தை காட்டுங்க, தொட்டு கும்பிடணும்னு கேட்டார். யார் கேட்டா? விஷ்ணு கேட்குறார். தலை குனிந்து, தலையை நிமிர்ந்து இல்லை, ஜெயித்தவங்க யாருக்கும் தலை நிமிர்ந்து குடிஞ்சு நிற்கக்கூடாது, நீ தான் ஜெயிச்சிருக்கிற. பொய் சொல்லாமல் இருந்தவங்களுக்கு தான் ஜெயிப்பில், கண்டுபிடிக்கிறாங்களோ பிடிக்கலையோ, ஆனால் ஒரு நல்ல ஒரு கருத்தில் சொன்னோம்னாக்கா, பொய் சொல்லாமல் வாழ்க்கையில் வாழ்ந்தவன் தான் வாழ்க்கையிலே ஜெயிச்சவன் சொல்லுவாங்க பூலோகத்திலையும். அதுபோல் தேவலோகத்திலையும் நீ தலை குடிய வேண்டான்னு சொல்லி நிமிர்த்து வைத்தார். அப்போ பிரம்மாவை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார்? பிரம்மா, நீ பொய் சொல்லிட்ட, பார்த்தேன்னு சொன்னதுக்கு ஒரு சாட்சியும் பொய் சாட்சியாக கொண்டு வந்திருக்க, தவறு அதிகமாக உங்கள்கிட்ட இருக்குது. பொய் சொல்லுறதுனால உனக்கு இந்த பூலோகத்திலேயே எங்கேயுமே உன்னை வணங்குறதுக்கு கோயிலே இருக்காது, இனிமேல் இருக்காது. முன்னாடி இருந்திருந்துன்னா இருந்திருக்கலாம், இனிமேல் இந்த வாதங்கள் வந்ததுலேருந்து உனக்கு பூலோகத்தில் கோயில் கட்டி உன்னை வணங்க மாட்டார்கள், பிரம்மாவை வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். உடனே தாழம்பூவை கூப்பிட்டார். தாழம்பூவே, நீ உதிர்ந்து என் தலையிலேருந்து வர்றது தரையை நோக்கி வந்துக்கிட்டே இருந்திருக்கலாம். ஒருத்தவன் எனக்கு பொய் சொல்கிறான் சொல்லுன்னு சொல்லி அவனுக்கு துணை போனதே பெரிய குற்றம், இதில் வேற பொய் வேற சொல்லியிருக்கிற.
அதனால் சாபம் உனக்கும் விடுறோம். பொய் சொல்கிறவங்க அத்தனை பேருக்குமே இந்த சாட்சி, பொய் சாட்சியாக வர்றவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். அது எங்கே சொல்கிறாரு சிவபெருமான்? தேவலோகத்தை சொல்கிறார், பூலோகத்திலையும் இது நடக்கணும் என்பதற்காக சொல்கிறார். உடனே தேவலோகத்தில் சொன்னது, பூஜைக்கு ஏற்காத பூ, இனிமேல் உன்னை பூஜைக்காக உன்னை கொண்டுட்டு வர மாட்டாங்க. எந்த ஒரு கோயிலையும், எந்த ஒரு பூஜைக்கும், எந்த ஒரு திருவிழாவுக்கும் வாசனை மிகுந்திருந்தாலும், நறுமணத்தோடு நீ வீசினாலும் உன்னையை ஒதுக்கித்தான் செய்வார்கள். இப்படி சாபம்னர். அதனால தான் கோயிலுக்கு தாழம்பூ பூஜைக்கு ஏற்காத போனது, பொய்சாட்சி சொன்னதுனால. பிரம்மாவும் பொய்சாட்சி சொன்னதுனால கோயிலே இல்லை. பிரம்மா என்னை படைத்தவனேன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு அவருக்குன்னு ஒரு கோயில் ஆலயம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு இடத்துல இருக்குது, திருச்சியில். இந்த கதை பிறப்பதற்கு முன்னாடி கட்டியிருக்கலாம். எப்போ கட்டினாங்கன்னு தெரியாது, இறைவனுக்கு தான் தெரியும். அதே போல் விஷ்ணுவுக்கு சொன்னார், விஷ்ணு நீ பொய் சாட்சி, அவங்க பொய் சொன்னதுனால போயிட்டாங்க, நீ பொய் சொல்லாமல் தலை குனிந்து உன் பாதத்தை தொட்டு வணங்கணும்னு கேட்டதற்கு பணிவும் பக்தியும் பாசமும் நிறைந்த உன் மனதினால் நீ தான் பெரிய கடவுள்லே, நீ தான் பெரியவர். இந்த பூலோக வாசிக்க அத்தனை பேரும் விஷ்ணுவுக்கு கோயில் கட்டி பல ரூபங்களில் பல அவதாரங்கள் நீ எடுப்பாய் அப்படின்னு சொன்னார். எதனால்? பொய் சொல்லாதனால தான் 10 அவதாரம் எடுத்தார். அவருக்கு பல நாமங்கள் உண்டு. ஆனால் பொய் சொன்னதுனால ஒரே பெயரோடு இருக்கிறவர் தான் பிரம்மா. அந்த பிரம்மாவை ஒரு பெயரோடு போனார். ஆனால் உனக்கு 1000 கோடி நாமங்கள் இருக்கு. பெருமாளுங்குவாங்க, விஷ்ணுவுங்குவாங்க, கிருஷ்ணனுங்குவாங்க, ராமர்னுங்குவாங்க, சிம்ம அவதாரத்தில் நரசிம்மானுங்குவாங்க. இப்படி பல அவதார பெயர்களும் உனக்கு உண்டு. இதை இல்லாமல் பெருமாளிலே பல வேதனாராய பெருமாள்னு சொல்லிட்டு வீட்டிருப்பாய், அமர்ந்திருப்பாய், நின்ற கோலத்தில் நிற்பாய், மக்களுக்கு அள்ளி தருவாய். உன்னை நம்பி வரும் அத்தனை நபர்களுக்கும், உன்னை வணங்கிய அத்தனை பேருக்கும் துன்பம் துயரங்கள் ஓடிவிடும். ராமா ராமான்னு சொன்னால் அந்த நிமிஷத்திலே அத்தனை துன்பங்களும் ஓடி. நாராயணான்னு சொன்னால் போதும், முடிஞ்சு, துன்பங்கள் அனைத்தும் ஓடி. உன்னை வணங்கிய அத்தனை பேரும் நன்மை பெறுவார்கள். ஓலோகவாசிகள் உன்னால் காக்கும் கடவுள் நீ. இந்த இருவரிலும் பெரியவன் நானே என்று சிவன் விஸ்வரூபம் எடுத்து காட்டினார் காட்சிகளை இருவருக்கும். அப்பதான் இறைவன் தீயாகவே இருந்தான். தீப ஒளியில் இருந்தவன் தான் திருவண்ணாமலையில் இருந்தான். தீப ஒளியில் இருந்தான். ஒரு காலத்தில் அந்த மலை நெருப்பாகவே இருந்தது, ஒரு காலத்தில் தங்கமாக இருந்தது. அந்த கதைக்கு அப்புறம் போவோம், இன்னும் நிறையா இருக்குது அந்த கதை பேசணும்னா. ஆனால் நின்ற கோலத்தில் தீபமாக நின்ற ஒரே இடம் திருவண்ணாமலையில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதனால தான் அங்கே கிரிவலம் அனைவரும் போனோம்னா நல்லது நடக்கும். அது நம்ம போகிறோம். அழிக்கும் கடவுளாக இருந்தாலும் நம்மளை காத்தும் வருகிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. ஒருவன் தான் நான், ஆனால் பல ரூபத்தில் இருக்கிறேன். உன் வடிவிலும் நான் இருக்கிறேன், பிரம்ம வடிவிலும் நானே, விஷ்ணு வடிவிலும் நானே என்று காட்சி தந்த இறைவனுக்கு நாம நமச்சிவாயா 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 நமச்சிவாய நமச்சிவாய என்று 5 எழுத்து மந்திரத்தை சொன்னால் ஐபூதங்களும் நமக்கு துணையாக நின்று நம்மளை காக்கும். ஐபூதங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
இந்த பஞ்சபூதங்களும் நம்மளை நின்று காக்கிறதுக்கு ஒரே நாமம் நமச்சிவாயா. நமச்சிவாயா என்று சொன்னாவே நோயும் பிணிகளும் பஞ்சமும் தீர்ந்துவிடும். இது உண்மை. நீங்கள் வேணா காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, நல்லதே நடக்கணும், நல்லதே பேசணும், நல்லதே பார்க்கணும், நல்லதே செய்யணும்னு சொல்லிட்டு கைகளை எடுத்து கையில் பார்த்து விட்டு கண்களால் 2 உள்ளங்கையை பார்த்துட்டு நீங்கள் எழுந்துட்டாவே உங்களுடைய துன்பம் துயரம் அடைத்து நீங்கள் செல்வங்கள் செழிப்போடு வாழ்வீர்கள். நமச்சிவாயா. நல்லது நடக்கும், நன்மையில் சேரும். எல்லாம் அதுபோல் ஒவ்வொரு காரியத்திற்கும் சிவனை நாம் முன்னிறுத்தி வணங்க வேண்டும். ஏன்னா அதே மாதிரி நாம் விஷ்ணுவும் நல்ல அழகாக நம்ம வணங்கினோம்னாக்கா நன்மைகள் கிடைக்கும். நல்லது தான் நடக்கும், நல்லதை பேசலாம், நல்லதை பழகலாம். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தன் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர் உறவு கலவாமை வேண்டும். பெருமை புகழ் பேச வேண்டும், பொய் பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடித்திருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும், நின்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வே நான் வாழ வேண்டும். ஓம் நம சிவாய. இந்த ஆன்மீகம் பேசியிருக்கனாக்கா ஒவ்வொருவருக்கும் நன்மைகள் பிறக்கணும் என்பதற்காகவே பேசியிருக்கிறோம். குழந்தைகளுக்கு இதை சொல்லி கொடுக்கணும், பொய் சொல்லாமல் வாழணும். தேவலோகத்தில் இந்த மாதிரி ஒரு கதை உருவாகியிருக்கு என்றால் அது பூலோகத்திற்காகவே தான் உருவாக்கப்பட்டது, இறைவனால் உருவாக்கி. இப்படி ஒரு நாடகத்தை நமச்சிவாயா சிவபெருமான் நடத்திகிறார். பரமேஸ்வரன் அந்த பரமேஸ்வரனை நல்ல வழிப்படுத்தி நாம் வணங்கணும். அது நல்ல வழிப்படுத்தணும். குழந்தைகளுக்கு மகாபாரதத்தை சொல்லிக் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நாம் மகாபாரதத்தை சொல்லி கொடுத்தாவே அந்த பிள்ளை வந்து நல்ல வழியில் படுத்தும். அதான் சங்கீதத்தோடு வாழணும், இசைக்கல்வியோடு வாழணும். அப்படியே இசைக்கல்வியோடு வாழ்ந்தாவே தெய்வ நம்பிக்கை அதிகமாக வரும். நீங்கள் என்ன பாருங்களாம், பாடகர்லாம் பாருங்கள், எப்படியாப்பட்ட பாடகராக இருந்தாலும் ஒரு பக்தி பாடலையாவது அவன் பாடி வச்சுருப்பான். சாமி இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவான். இது உண்மை, நடந்து கொண்டு தான் இருக்குது. ஏன் கண்ணதாசன் எடுத்துக்கலாங்க, அவ்வளோ கதைகள் எழுதினார், என்னென்னமோ எழுதினார், பாடல்கள் எழுதினார், என்னென்னமோ செஞ்சார். ஆனால் அர்த்தமுள்ள இந்து மதம் சொல்லிட்டு 9 புக்குகள் எழுதினார். ஆன்மீகத்தை சேர்ந்தார். இறைவன் யாரை பிடிக்கணும்னு நினைக்கிறானோ அவர்களை பிடித்து தன் வசப்படுத்துவான். அதான் சிவபெருமான். இது கதை நிறைய சொல்ல போனால் நாயன்மார்கள் 63 நாயன்மார்கள் எப்படி கொண்டு வந்தார்களோ சொல்லலாம். சுந்தரர் வந்து ஒரு கல்யாணத்தில் போய் ஏறிட்டார். தாலி கட்ட போகிற நேரத்தில் என்னுடைய அடிமைன்னு சொல்லி எடுத்துருந்துருக்கு. இந்த கதைலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். ஏன்னா நன்மைகள் நடக்கட்டும். இந்த ஆன்மீக சிந்தனையில் இருக்கிறவங்க அனைவரும் இதை கேட்டுட்டு நீங்கள் மட்டும் பயனடைய வேண்டாம். உங்களோட நண்பர்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு, உன் தகப்பனார் குழந்தைகள் பார்த்தா தகப்பனாருக்கு இதை ஷேர் செஞ்சு ஒரு நல்ல ஒரு லைக் போட்டு, இது நீங்கள் போடுற லைக்கை வச்சு தான் நான் அடுத்த ஆன்மீகத்தை வந்து விறுவிறுப்பாக பேசுகிறதுக்கு எனக்கு கிடைக்கும். அதுமாரி நீங்கள் வந்து என்னை என்கரேஜ் பண்ணணும். அப்போ தான் ஆன்மீகம் பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண அத்தனை பேர்களுக்கு நன்மை தான் நடக்கும். நமச்சிவாயா என்று ஷேர் செய்யணும். ஓம் நம சிவாயா என்று ஷேர் செஞ்சோம்னா கோடி நன்மையில் கிடைக்கும். வணக்கம், நன்றி. நல்லதே நடக்கும், நல்லதை பேசுவோம், நல்லதே பழகும். இறைவன் அருள் புரிவானாக.